ஏய், இங்க எதுக்கு வந்த பொடி பயலே? போ இங்கிருந்து. என்ன தொல்லை பிடிச்சவனா இருக்கு. இவன் வந்தாலே பிரச்சனை தான். சரியான தருதலை. இதோ இத பார்க்க தானே வந்த. சீக்கிரம் எடுத்துட்டு இங்கிருந்து ஓடி போயிடு. திரும்பவும் இந்த பக்கம் வராத. எல்லாரும் சொல்றாங்களே அந்த பையன் இவன் தானா? எந்த பையன்? அந்த பையனே தான். திரும்பவும் அதே பார்வை. எனக்கு ஒண்ணுமே புரியல. இங்க இருக்கிற எல்லாரும், ஏன் நீங்களும் என்னுடைய டீச்சரா இருந்தாலும் எதுக்காக எப்பவுமே என்ன வினோதமாவே பாக்குறீங்க? அது ஒரு ஏதோ ஒரு புழுவை பாக்குற மாதிரி பாக்குறீங்க. நானும் மனுஷன் தானே.